தவிடு புண்ணா போட்டு ஃபீடு போட்டு வளர்க்கலாம். அது வந்து எக்கானமிக்கலி அது வந்து ஒரு ப்ராஃபிட்டபிளா இருக்கு, பண்ணலாம். நம்ம அப்பா அம்மா வந்து பிக் ஷாட்டு லட்சக்கணக்கில் நம்ம கையில் இருந்ததுன்னா அது இன்னும் நீட்னஸாக பண்ணலாம்னா ஹைடெக்காக பண்ணலாம். இது வந்து செலக்டடாக சில பேர் தான் செய்வாங்க. இது இந்த ஜாதி தான்ன்றதுன்றது ஒத்துக்கிட்டனால அப்படின்றது கல்ச்சரில் வந்துடுச்சு. அதுக்காக டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஒதுக்கு போகிறோன்றது. இப்போ உள்ள வந்தாலே ஒரு ஸ்மெல் வருது. இல்லை இது இருக்கிறதுலே ரொம்ப சுத்தமான அனிமல்யா. ஃப்ரீ கிரேசிங்கில் விட்டோன்னா சாப்பிட்ற இடமோ அது படுக்கிற இடமோ அது பாத்ரூம் போகிற இடமோ 3 இடமும் வித்தியாசமா. இப்போ நானே இந்த ரூமில் சாப்பாடுன்ட்டு இப்போ அந்த முனையில் போடுறேன்னா அது மோஷன் போகிறது அப்படியே ஆப்போசிட்டில் வரும். நிறைய பேர் இது பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லாம் இந்த பேர் தான், பண்ணிக்காரன்ற ஒரு பேர் வெளியே பேசும்போது கூப்பிடுவாங்க. எனக்கு ஜாதி ரீதின்றது சொல்ற வார்த்தை எனக்கு செலக்டடா சில பேர் தான் செய்வாங்க. இது இந்த ஜாதி தான்ன்றது ஒத்துக்கிட்டனால அப்படின்றது கல்ச்சர்ல வந்துடுச்சு. எல்லாமே ஒரே டைம்ல கத்துனாங்கன்னா ஒரு 10 பேர் சேர்ந்தா கத்துனா எப்படி இருக்கும்? அதுக்காக டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஒதுக்கு போறோன்றது. அடுத்தது ஒரு 10 ரூம்ல